மகனே, மகளே, கலங்காதே. உன் உள்ளத்தின் தவிப்புகளையும் நீ கடந்து வந்த கடினமான பாதைகளையும் நான் அறிவேன். அமைதியாக இரு. நாளை பிறக்கப் போகும் புதிய நாள் உனக்கான நன்னாளாக அமையப் போகிறது. உன் மனதில் தேக்கி வைத்திருக்கும் நியாயமான ஆசைகள், நீ வேண்டிய பிரார்த்தனைகள் யாவும் கனிந்து வரும் காலம் இது. எது நடக்குமோ என்ற அச்சத்தை விடுத்து, எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் கடமையைச் செய். உன் நம்பிக்கையே உன் பலம். நீ எதை உண்மையாக விரும்புகிறாயோ அதை உன்னிடம் சேர்க்கும் பொறுப்பு என்னுடையது. மனநிறைவோடும் புன்னகையோடும் நாளை எதிர்கொள். உன் எண்ணங்கள் யாவும் ஈடேற என் பூரண ஆசிகள் எப்போதும் உனக்கு உண்டு. உன் இதயத் துடிப்பின் ரகசியங்களை நான் அறிவேன். இரவுகளில் நீ சிந்திய கண்ணீர் துளிகளும் எவரும் அறியாமல் நீ சுமந்து கொண்டிருக்கும் மனபாரமும் என் பார்வையில் இருந்து தப்பவில்லை. எப்போது என் காலம் மாறும் என்று நீ ஏங்கித் தவித்த தருணங்கள் யாவற்றையும் நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். இன்றுடன் உன் சோதனைகள் விடை பெறுகின்றன. நாளை விடியப் போகும் சூரியன் வெறும் வெளிச்சத்தை மட்டும் கொண்டு வரப்போவதில்லை. அது உனக்கான வெற்றியின் ஒளியையும் மன அமைதியையும் சுமந்து வரப்போகிறது. நீ எதை நினைத்து இத்தனை காலம் தவம் இருந்தாயோ, எதை அடைய வேண்டும் என்று உருகி வேண்டினாயோ, அவை யாவும் உன்னை தேடி வரும் காலம் கனிந்துவிட்டது. நீ கடந்து வந்த பாதையில் எத்தனை முட்கள், எத்தனை மேடு பள்ளங்கள் என்பதை நான் அறிவேன். முயற்சி செய்தும் பலன் கிடைக்கவில்லையே, முட்டுக்கட்டைகள் மாறவே இல்லையே என்று நீ சோர்ந்து அமர்ந்த தருணங்களில் எல்லாம் நான் உன் அருகிலேயே இருந்தேன். இனி உன் பாதையில் இருப்பதெல்லாம் மலர்கள்தான். எதிர்ப்புகள் விலகும். உனக்கு எதிராக நின்ற சக்திகளும், உன் முன்னேற்றத்தை தடுத்த மனிதர்களும், உன்னைச் சூழ்ந்திருந்த பொறாமை எனும் இருளும் என் பார்வையின் ஒளியால் சுட்டெரிக்கப்படும். உன்னை எதிர்க்க நினைப்பவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கும் நிலை வரும். மனத்தடைகள் உடையும். வெளியில் இருக்கும் தடைகளை விட உன் மனதிற்குள் இருக்கும் என்னால் முடியுமா என்ற அச்சமே உன்னை பின்னுக்குத் தள்ளியது. அந்த அச்சத்தை நான் இன்றுடன் வேறறுக்கிறேன். நாளை நீ விழிக்கும்போது புதியதொரு வேகமும் எதையும் சாதிக்கும் துணிச்சலும் உன் நெஞ்சில் நிறைந்திருக்கும். காலத்தின் கதவுகள் திறக்கும். இத்தனை காலம் நேரம் சரியாக இல்லையே என்று நீ வருந்தினாய். இப்போது காலம் உனக்காக கனிந்துவிட்டது. மூடியிருந்த ஒவ்வொரு கதவும் உன் வருகைக்காகத் திறக்கும். தடைப்பட்ட காரியங்கள், பாதியில் நின்ற வேலைகள் அனைத்தும் எந்த பிரயத்தனமும் இன்றி நீரோடை போல தடையின்றி நடக்கும். சூரியன் உதிக்கும்போது பனி தானாக விலகுவதைப் போல என் அருட்சுடர் உன்மேல் படும்போது உன்னைத் சுற்றியுள்ள சவால்கள் அடையாளம் தெரியாமல் மறையும். நீ வீழ்வதற்காக பிறந்தவன் அல்ல, வாழ்வதற்காகவும் வெல்வதற்காகவும் உருவாக்கப்பட்டவன். கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. உன் இலக்கை நோக்கி மட்டும் பார். பாதையை நான் சீரமைத்துத் தருகிறேன். தடையற்ற பயணத்தை தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ விதைத்திருக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் அறிவேன். இது நடக்குமா? என் ஆசைகள் வெறும் கனவாகவே முடிந்துவிடுமா என்று நீ தவித்த தருணங்களில் உன்கே நம்பிக்கையை நான் சோதித்தேன். இப்போது அந்தச் சோதனை முடிந்துவிட்டது. உன் எண்ணமே உன் வாழ்வாகும் காலம் இது. உன் திட்டமிடலில் என் திருக்கரம். நீ எதைச் செய்ய வேண்டும் என்று மனதாரத் திட்டமிடுகிறாயோ அந்த திட்டத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ தடுமாறும்போது உன்னைத் தாங்கவும், நீ திசை மாறும்போது உன்னை சரியான பாதையில் திருப்பவும் என் அருள் உனக்கு முன்னால் ஒளியாகச் செல்லும். உன் அறிவில் நான் இருந்து சரியான முடிவுகளை எடுக்க வைப்பேன். அந்த சராசரமும் உனக்கு உதவும். உன் எண்ணம் உண்மையானதாகவும் பிறருக்கு தீங்கு விளைவிக்காததாகவும் இருக்கும்போது இந்த பிரபஞ்சமே உனக்குச் சாதகமாக மாறும். நீ எதிர்பார்க்காத மனிதர்கள் உனக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். நீ நினைத்துப் பார்க்காத வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். தற்செயலாக நடந்தது என்று நீ நினைப்பவை யாவும் உன் எண்ணத்திற்காக நான் வகுத்த பாதைகளே. பலிக்கும் உன் சங்கல்பம். எண்ணம் போல் வாழ்வு என்பது வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு பிரபஞ்ச விதி. நாளை நீ எதைச் செய்ய வேண்டும் என்று உறுதியோடு நினைக்கிறாயோ அந்தச் செயலில் வெற்றியை நான் நிலைநாட்டுவேன். உன் மன உறுதி மலையைப் போன்றது என்றால் அதை சுற்றியுள்ள மேகங்களாக என் அருள் சூழ்ந்திருக்கும். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உனக்காக 10 அடி எடுத்து வைப்பேன். உன் உழைப்பும் என் அருளும் இணையும்போது நீ நினைத்த காரியம் கைகூடுவதைத் தடுக்க எவராலும் இயலாது. மனதில் தெளிவோடும் மட்டற்ற மகிழ்ச்சியோடும் நாளை தொடங்கு. நான் ஜெயிக்கப் போகிறேன் என்ற ஒற்றை எண்ணத்தை மட்டும் மனதில் வை. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பிரியமானவனே, பிரியமானவளே,
இத்தனை காலம் உனக்கு எதிராக வீசிய காற்று இனி உன் பயணத்திற்கு துணையாக வீசப் போகிறது. யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லையே, காலம் எனக்குச் சாதகமாக இல்லையே என்று நீ ஏங்கிய நாட்கள் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. உன் உலகத்தை உனக்காக நான் மாற்றி அமைக்கிறேன். மனிதர்களின் மனமாற்றம். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உன் மேன்மையை தெரிந்து கொள்வார்கள். உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர்களின் உள்ளத்தில் நான் இருந்து அவர்களை உனக்கு உதவி செய்பவர்களாக மாற்றுவேன். கசப்பான உறவுகள் இனிமையாக மாறும். விலகிச் சென்றவர்கள் உன் நன்மதிப்பை உணர்ந்து மீண்டும் வருவார்கள். உன் வார்த்தைகளுக்கு மதிப்பும் உன் செயல்களுக்கு அங்கீகாரமும் கிடைக்கும் சூழலை நான் உருவாக்குவேன். சாதகமான சூழல் அமைதல். இதுவரை மூடியிருந்த வாய்ப்பின் கதவுகள் தானாகத் திறக்கும். இதை எப்படிச் செய்து முடிக்கப் போகிறேன் என்று நீ மலைத்து நின்ற காரியங்கள் மிக எளிதாக முடிவதைக் கண்டு நீயே வியப்பாய். உனக்குத் தேவையான உதவிகள் சரியான நேரத்தில் சரியான மனிதர்கள் மூலம் உன்னை வந்தடையும். இயற்கை அன்னை தன் அத்தனை சக்திகளையும் திரட்டி உனக்கு வழிவிடக் காத்திருக்கிறாள். இருள் விலகி ஒளி பிறக்கும். குழப்பமாக இருந்த உன் குடும்பச் சூழலோ சிக்கலாக இருந்த உத்தியோகச் சூழலோ எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு பிறக்கும். போராட்டமாக இருந்த உன் வாழ்க்கை இனி ஒரு அழகான நீரோடையாக மாறும். நீ எதைச் செய்யத் தொடங்கினாலும் காலம் கனிந்துவிட்டது என்பதை நீயே உணரும்படி அத்தனை நிகழ்வுகளும் உனக்கு ஆதரவாக அமையும். கடல் அலைகள் ஓய்வதில்லை, ஆனால் அவை கரையைத் தொடும்போது அமைதியாகின்றன. அதுபோல உன் போராட்டங்கள் ஓய்ந்து நீ அமைதியையும் வெற்றியையும் அடையும் கரைக்கு உன்னை நான் அழைத்துச் செல்கிறேன். சூழ்நிலைகள் உன்னை ஆளவில்லை, நீதான் சூழ்நிலைகளை ஆளப்போகிறாய். பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு நம்பிக்கையை ஆடையாக அணிந்து கொள். உன் பக்கம் நான் இருக்கிறேன், உன் பக்கம் நியாயம் இருக்கிறது. இனி அத்தனையும் உனக்குச் சாதகமே. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. நீ செய்த தர்மமும் நீ காட்டிய பொறுமையும் இப்போது பலந்தரத்த நீ தொடங்கிவிட்டன. நாளை நீ எதைத் தொட்டாலும் அது பொன்னாகும். சிவனின் அருளால் நாளை நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கட்டும். மன அமைதியோடும் முழு நம்பிக்கையோடும் நாளை எதிர்கொள்ளுங்கள். எல்லாம் நன்மையாகவே முடியும். என் உயிரினும் மேலான மகனே, மகளே, இத்தனை நேரமும் நான் உனக்குச் சொன்னவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை என் சங்கல்பம். இப்போது உன் கண்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் இதயம் அச்சத்தால் துடிக்க வேண்டியதில்லை. எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. உலகம் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் பயணத்தில் நீ தனியாக நடப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. நீ நடக்கும் பாதையில் உனக்கு முன்னால் ஒளியாகவும் உனக்கு பின்னால் அரணாகவும் உன் பக்கவாட்டில் பலமாகவும் நான் எப்போதும் இருப்பேன். நீ சோர்ந்து அமரும்போது உன்னை தூக்கிச் சுமக்கும் அன்னையாகவும் நீ வழி மாறும்போது அதட்டித் திருத்தும் தந்தையாகவும் உன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளும் தோழனாகவும் நான் உன்னோடு நிழலாய்த் தொடர்வேன். புயல் அடித்தாலும் பூகம்பமே வந்தாலும் என் நாமத்தைச் சொல். உன் கவலைகள் யாவும் என் திருவடிகளில் கரைந்து போகட்டும். கடலின் ஆழத்தை அளந்துவிடலாம், ஆனால் உன் மேல் நான் வைத்திருக்கும் கருணையை அளக்க முடியாது. நீ விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நட. உன் ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது உன் மனதின் பாரத்தை முழுமையாக என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு ஆழ்ந்த நம்பிக்கையோடு என்னை பார்த்து இப்படிச் சொல்லிய, அப்பா, நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன். நீ இதைச் சொல்லும் கணமே உன் சுமைகள் அனைத்தும் என்னுடையதாகின்றன. உன் வெற்றிகள் அனைத்தும் உன்னுடையதாகின்றன. இனி பயமில்லை, இனி தோல்வியில்லை. மகிழ்ச்சியோடு செல். உன் வாழ்வு இனி வசந்தமாகும். ஓம் நமச்சிவாய. இத்தனை காலம் நீ பட்ட அவமானங்களும் சிந்திய கண்ணீரும் வீண் போகவில்லை. யாருமே எனக்கில்லை என்று நீ கதறிய இரவுகளில் உன் தலையணைக்கு அடியில் என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தன. இப்போது உனக்கு நான் தரும் வாக்குறுதி இதுதான். இனி எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் தலைமயிர் கூட காயப்படாதபடி உன்னை பாதுகாக்கும் கவசமாய் நான் இருப்பேன். நீ தனி ஆள் அல்ல. உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் குருதியில் நான் ஓடுகிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் உன் நிழலாய் நான் தொடர்கிறேன். நீ பலவீனமாக உணரும்போது என் தோள்களில் உன்னைச் சுமப்பேன். நீ திசை தெரியாமல் திகைக்கும்போது உன் அறிவாக இருந்து வழிகாட்டுவேன். உன் கர்ம வினைகள் யாவும் சாம்பலாகும். உன் வாழ்வில் புதிய வசந்தம் மலரும். நீ எதை அடைய வேண்டுமென்று துடித்தாயோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் பொறுப்பை நான் ஏற்கிறேன்.
இந்த ஆறுதல் வார்த்தைகள் உங்களைப் போலவே தவித்துக் கொண்டிருக்கும் மற்றுமொரு ஆத்மாவிற்கு மருந்தாக அமையலாம். இந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கீழே உள்ள கமெண்ட் பகுதியில், அப்பா, நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன் என்று பதிவிடுங்கள். உங்கள் நம்பிக்கையை உலகிற்குச் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் அந்த ஒரு வரி உங்கள் வாழ்வில் இன்று முதல் அற்புதங்களை நிகழ்த்தத் தொடங்கும். மகிழ்ச்சியோடு செல், உன் வாழ்வு இனி பொன்னாகும். ஓம் நமச்சிவாய. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதிற்கு ஒரு மகா சக்தியை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். மகனே, மகளே, கலங்காதே. உன் உள்ளத்தின் தவிப்புகளையும் நீ கடந்து வந்த கடினமான பாதைகளையும் நான் அறிவேன். அமைதியாக இரு. நாளை பிறக்கப் போகும் புதிய நாள் உனக்கான நன்னாளாக அமையப் போகிறது. உன் மனதில் தேக்கி வைத்திருக்கும் நியாயமான ஆசைகள், நீ வேண்டிய பிரார்த்தனைகள் யாவும் கனிந்து வரும் காலம் இது. எது நடக்குமோ என்ற அச்சத்தை விடுத்து, எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் கடமையைச் செய். உன் நம்பிக்கையே உன் பலம். நீ எதை உண்மையாக விரும்புகிறாயோ அதை உன்னிடம் சேர்க்கும் பொறுப்பு என்னுடையது. மனநிறைவோடும் புன்னகையோடும் நாளை எதிர்கொள். உன் எண்ணங்கள் யாவும் ஈடேற என் பூரண ஆசிகள் எப்போதும் உனக்கு உண்டு. உன் இதயத் துடிப்பின் ரகசியங்களை நான் அறிவேன். இரவுகளில் நீ சிந்திய கண்ணீர் துளிகளும் எவரும் அறியாமல் நீ சுமந்து கொண்டிருக்கும் மனபாரமும் என் பார்வையில் இருந்து தப்பவில்லை. எப்போது என் காலம் மாறும் என்று நீ ஏங்கித் தவித்த தருணங்கள் யாவற்றையும் நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். இன்றுடன் உன் சோதனைகள் விடை பெறுகின்றன. நாளை விடியப் போகும் சூரியன் வெறும் வெளிச்சத்தை மட்டும் கொண்டு வரப்போவதில்லை. அது உனக்கான வெற்றியின் ஒளியையும் மன அமைதியையும் சுமந்து வரப்போகிறது. நீ எதை நினைத்து இத்தனை காலம் தவம் இருந்தாயோ, எதை அடைய வேண்டும் என்று உருகி வேண்டினாயோ, அவை யாவும் உன்னை தேடி வரும் காலம் கனிந்துவிட்டது. நீ கடந்து வந்த பாதையில் எத்தனை முட்கள், எத்தனை மேடு பள்ளங்கள் என்பதை நான் அறிவேன். முயற்சி செய்தும் பலன் கிடைக்கவில்லையே, முட்டுக்கட்டைகள் மாறவே இல்லையே என்று நீ சோர்ந்து அமர்ந்த தருணங்களில் எல்லாம் நான் உன் அருகிலேயே இருந்தேன். இனி உன் பாதையில் இருப்பதெல்லாம் மலர்கள்தான். எதிர்ப்புகள் விலகும். உனக்கு எதிராக நின்ற சக்திகளும் உன் முன்னேற்றத்தை தடுத்த மனிதர்களும் உன்னைச் சூழ்ந்திருந்த பொறாமை எனும் இருளும் என் பார்வையின் ஒளியால் சுட்டெரிக்கப்படும். உன்னை எதிர்க்க நினைப்பவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கும் நிலை வரும். மனத்தடைகள் உடையும் வெளியில் இருக்கும் தடைகளை விட உன் மனதிற்குள் இருக்கும் என்னால் முடியுமா என்ற அச்சமே உன்னை பின்னுக்குத் தள்ளியது. அந்த அச்சத்தை நான் இன்றுடன் வேறறுக்கிறேன். நாளை நீ விழிக்கும்போது புதியதொரு வேகமும் எதையும் சாதிக்கும் துணிச்சலும் உன் நெஞ்சில் நிறைந்திருக்கும். காலத்தின் கதவுகள் திறக்கும். இத்தனை காலம் நேரம் சரியாக இல்லையே என்று நீ வருந்தினாய். இப்போது காலம் உனக்காக கனிந்துவிட்டது. மூடியிருந்த ஒவ்வொரு கதவும் உன் வருகைக்காகத் திறக்கும். தடைப்பட்ட காரியங்கள், பாதியில் நின்ற வேலைகள் அனைத்தும் எந்த பிரயத்தனமும் இன்றி நீரோடை போல தடையின்றி நடக்கும். சூரியன் உதிக்கும்போது பனி தானாக விலகுவதைப் போல என் அருட்சுடர் உன்மேல் படும்போது உன்னைச் சுற்றியுள்ள சவால்கள் அடையாளம் தெரியாமல் மறையும். நீ வீழ்வதற்காக பிறந்தவன் அல்ல, வாழ்வதற்காகவும் வெல்வதற்காகவும் உருவாக்கப்பட்டவன். கவலைகளை என்னிடம் விட்டுவிடு. உன் இலக்கை நோக்கி மட்டும் பார். பாதையை நான் சீரமைத்துத் தருகிறேன். தடையற்ற பயணத்தை தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ விதைத்திருக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் அறிவேன். இது நடக்குமா, என் ஆசைகள் வெறும் கனவாகவே முடிந்துவிடுமா என்று நீ தவித்த தருணங்களில் உன்கே நம்பிக்கையை நான் சோதித்தேன். இப்போது அந்தச் சோதனை முடிந்துவிட்டது. உன் எண்ணமே உன் வாழ்வாகும் காலம் இது. உன் திட்டமிடலில் என் திருக்கரம். நீ எதைச் செய்ய வேண்டும் என்று மனதாரத் திட்டமிடுகிறாயோ அந்தத் திட்டத்தின் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ தடுமாறும்போது உன்னைத் தாங்கவும், நீ திசை மாறும்போது உன்னை சரியான பாதையில் திருப்பவும் என் அருள் உனக்கு முன்னால் ஒளியாகச் செல்லும். உன் அறிவில் நான் இருந்து சரியான முடிவுகளை எடுக்க வைப்பேன். அந்த சராசரமும் உனக்கு உதவும். உன் எண்ணம் உண்மையானதாகவும் பிறருக்கு தீங்கு விளைவிக்காததாகவும் இருக்கும்போது இந்த பிரபஞ்சமே உனக்குச் சாதகமாக மாறும். நீ எதிர்பார்க்காத மனிதர்கள் உனக்கு உதவிகரம் நீட்டுவார்கள். நீ நினைத்துப் பார்க்காத வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். தற்செயலாக நடந்தது என்று நீ நினைப்பவை யாவும் உன் எண்ணத்திற்காக நான் வகுத்த பாதைகளே. பலிக்கும் உன் சங்கல்பம். எண்ணம் போல் வாழ்வு என்பது வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு பிரபஞ்ச விதி.
நாளை நீ எதைச் செய்ய வேண்டும் என்று உறுதியோடு நினைக்கிறாயோ அந்தச் செயலில் வெற்றியை நான் நிலைநாட்டுவேன். உன் மன உறுதி மலையைப் போன்றது என்றால் அதைச் சுற்றியுள்ள மேகங்களாக என் அருள் சூழ்ந்திருக்கும். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உனக்காக 10 அடி எடுத்து வைப்பேன். உன் உழைப்பும் என் அருளும் இணையும்போது நீ நினைத்த காரியம் கைகூடுவதைத் தடுக்க எவராலும் இயலாது. மனதில் தெளிவோடும் மட்டற்ற மகிழ்ச்சியோடும் நாளை தொடங்கு. நான் ஜெயிக்கப் போகிறேன் என்ற ஒற்றை எண்ணத்தை மட்டும் மனதில் வை. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பிரியமானவனே, பிரியமானவளே, இத்தனை காலம் உனக்கு எதிராக வீசிய காற்று இனி உன் பயணத்திற்கு துணையாக வீசப் போகிறது. யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லையே, காலம் எனக்குச் சாதகமாக இல்லையே என்று நீ ஏங்கிய நாட்கள் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. உன் உலகத்தை உனக்காக நான் மாற்றி அமைக்கிறேன். மனிதர்களின் மனமாற்றம். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உன் மேன்மையை தெரிந்து கொள்வார்கள். உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர்களின் உள்ளத்தில் நான் இருந்து அவர்களை உனக்கு உதவி செய்பவர்களாக மாற்றுவேன். கசப்பான உறவுகள் இனிமையாக மாறும். விலகிச் சென்றவர்கள் உன் நன்மதிப்பை உணர்ந்து மீண்டும் வருவார்கள். உன் வார்த்தைகளுக்கு மதிப்பும் உன் செயல்களுக்கு அங்கீகாரமும் கிடைக்கும் சூழலை நான் உருவாக்குவேன். சாதகமான சூழல் அமைதல். இதுவரை மூடியிருந்த வாய்ப்பின் கதவுகள் தானாகத் திறக்கும். இதை எப்படிச் செய்து முடிக்கப் போகிறேன் என்று நீ மலைத்து நின்ற காரியங்கள் மிக எளிதாக முடிவதைக் கண்டு நீயே வியப்பாய். உனக்குத் தேவையான உதவிகள் சரியான நேரத்தில் சரியான மனிதர்கள் மூலம் உன்னை வந்தடையும். இயற்கை அன்னை தன் அத்தனை சக்திகளையும் திரட்டி உனக்கு வழிவிடக் காத்திருக்கிறாள். இருள் விலகி ஒளி பிறக்கும். குழப்பமாக இருந்த உன் குடும்பச் சூழலோ சிக்கலாக இருந்த உத்தியோகச் சூழலோ எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு பிறக்கும். போராட்டமாக இருந்த உன் வாழ்க்கை இனி ஒரு அழகான நீரோடையாக மாறும். நீ எதைச் செய்ய தொடங்கினாலும் காலம் கனிந்துவிட்டது என்பதை நீயே உணரும்படி அத்தனை நிகழ்வுகளும் உனக்கு ஆதரவாக அமையும். கடல் அலைகள் ஓய்வதில்லை, ஆனால் அவை கரையைத் தொடும்போது அமைதியாகின்றன. அதுபோல உன் போராட்டங்கள் ஓய்ந்து நீ அமைதியையும் வெற்றியையும் அடையும் கரைக்கு உன்னை நான் அழைத்துச் செல்கிறேன். சூழ்நிலைகள் உன்னை ஆளவில்லை, நீதான் சூழ்நிலைகளை ஆளப்போகிறாய். பயத்தை தூக்கி எறிந்துவிட்டு நம்பிக்கையை ஆடையாக அணிந்து கொள். உன் பக்கம் நான் இருக்கிறேன், உன் பக்கம் நியாயம் இருக்கிறது. இனி அத்தனையும் உனக்குச் சாதகமே. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. நீ செய்த தர்மமும் நீ காட்டிய பொறுமையும் இப்போது பலந்தரத்த நீ தொடங்கிவிட்டன. நாளை நீ எதைத் தொட்டாலும் அது பொன்னாகும். சிவனின் அருளால் நாளை நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கட்டும். மன அமைதியோடும் முழு நம்பிக்கையோடும் நாளை எதிர்கொள்ளுங்கள். எல்லாம் நன்மையாகவே முடியும். என் உயிரினும் மேலான மகனே, மகளே, இத்தனை நேரமும் நான் உனக்குச் சொன்னவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை என் சங்கல்பம். இப்போது உன் கண்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் இதயம் அச்சத்தால் துடிக்க வேண்டியதில்லை. எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. உலகம் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் பயணத்தில் நீ தனியாக நடப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. நீ நடக்கும் பாதையில் உனக்கு முன்னால் ஒளியாகவும் உனக்குப் பின்னால் அரணாகவும் உன் பக்கவாட்டில் பலமாகவும் நான் எப்போதும் இருப்பேன். நீ சோர்ந்து அமரும்போது உன்னை தூக்கிச் சுமக்கும் அன்னையாகவும் நீ வழி மாறும்போது அதட்டித் திருத்தும் தந்தையாகவும் உன் ரகசியங்களைப் பகிர்ந்து கொள்ளும் தோழனாகவும் நான் உன்னோடு நிழலாய்த் தொடர்வேன். புயல் அடித்தாலும் பூகம்பமே வந்தாலும் என் நாமத்தைச் சொல். உன் கவலைகள் யாவும் என் திருவடிகளில் கரைந்து போகட்டும். கடலின் ஆழத்தை அளந்துவிடலாம், ஆனால் உன் மேல் நான் வைத்திருக்கும் கருணையை அளக்க முடியாது. நீ விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நட. உன் ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது உன் மனதின் பாரத்தை முழுமையாக என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு ஆழ்ந்த நம்பிக்கையோடு என்னை பார்த்து இப்படிச் சொல்லிய, அப்பா, நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன். நீ இதைச் சொல்லும் கணமே உன் சுமைகள் அனைத்தும் என்னுடையதாகின்றன. உன் வெற்றிகள் அனைத்தும் உன்னுடையதாகின்றன. இனி பயமில்லை, இனி தோல்வியில்லை. மகிழ்ச்சியோடு செல். உன் வாழ்வு இனி வசந்தமாகும். ஓம் நமச்சிவாய். இத்தனை காலம் நீ பட்ட அவமானங்களும் சிந்திய கண்ணீரும் வீண் போகவில்லை. யாருமே எனக்கில்லை என்று நீ கதறிய இரவுகளில் உன் தலையணைக்கு அடியில் என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருந்தன. இப்போது உனக்கு நான் தரும் வாக்குறுதி இதுதான். இனி எதற்கும் கலங்காதே,
எதற்கும் அஞ்சாதே. உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் உன் தலைமயிர் கூட காயப்படாதபடி உன்னை பாதுகாக்கும் கவசமாய் நான் இருப்பேன். நீ தனி ஆள் அல்ல. உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் குருதியில் நான் ஓடுகிறேன். உன் ஒவ்வொரு அடியிலும் உன் நிழலாய் நான் தொடர்கிறேன். நீ பலவீனமாக உணரும்போது என் தோள்களில் உன்னைச் சுமப்பேன். நீ திசை தெரியாமல் திகைக்கும்போது உன் அறிவாக இருந்து வழிகாட்டுவேன். உன் கர்ம வினைகள் யாவும் சாம்பலாகும். உன் வாழ்வில் புதிய வசந்தம் மலரும். நீ எதை அடைய வேண்டுமென்று துடித்தாயோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் பொறுப்பை நான் ஏற்கிறேன். இந்த ஆறுதல் வார்த்தைகள் உங்களைப் போலவே தவித்துக் கொண்டிருக்கும் மற்றுமொரு ஆத்மாவிற்கு மருந்தாக அமையலாம். இந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் அப்பா, நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன் என்று பதிவிடுங்கள். உங்கள் நம்பிக்கையை உலகிற்குச் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லும் அந்த ஒரு வரி உங்கள் வாழ்வில் இன்று முதல் அற்புதங்களை நிகழ்த்தத் தொடங்கும். மகிழ்ச்சியோடு செல். உன் வாழ்வு இனி பொன்னாகும். ஓம் நமச்சிவாய. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதிற்கு ஒரு மகா சக்தியை தந்திருக்கும் என்று நம்புகிறேன்.